ஹாய் ரித்திகா. அடிக்குவா அம்மா? அடிக்குவா ரித்திகாவ? ஒரே ஒரு அடி, இப்படி லைட்டா அடி. ஏமா ஏன் கோவப்படுறீங்க? ஏன் பின்னாடி சவரு? நோ அடி. போட்டா போட்டா அடிச்சா? அப்பா அப்பா எதுக்கிட்ட அடிக்கிறேன் நீ திரும்பி? அம்மா அடி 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 போட்டா? அப்பா இப்படி வச்சா? சரி சரி சரி, கோபப்படாதீங்க கோபப்படாதீங்க. வந்துச்சா? அது அது அடி அடி ஒண்ணு வைக்கவாமா? சும்மா லைட்டா மெதுவா அடி. எடுத்துக்கிட்டே அடி. சரி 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 சரி, ஓகே ஓகே. அம்மா விளையாட்டு செஞ்சா உனக்கு தெரியாதா? எதுக்கு போனக்கு இவ்வளவு கோவம் வருதுங்கிறேன். இன்னொரு அடிக்கவா? போடு ரித்திகா அடி. சரி சரி சரி, இப்ப இப்படி வச்சா? ஏமா டம்பு இப்படி விழுகலாமா? எதுக்கு இப்படி விழுந்தீங்க? எதுக்கு இப்படி விழுந்துக்கிட்டு அழுகுறீங்க? கோமா? சரி சரி, லைட்டா அப்படி வைக்கிறேன். ஒரே ஒரு அடி, ஒரே ஒரு அடி வச்சுக்கவா? எதுக்குமா கோவம் வருது? சும்மா சும்மா விளையாட்டுக்கு இப்படி லைட்டா ஆச்சு. விளையாட்டுக்கு ஆச்சு. யாருடி? என்னடி அடிச்சிரு? நீ அடிச்சிரு திரும்ப. நீ திரும்ப அடிச்சிரு. உன்னை அடிச்சிட்டாங்களாடி? ஏண்டி தாங்குமே?